ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆனஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கற்பூரவள்ளி காஃபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக கற்பூரவள்ளி இலைகளை எடுத்து அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா துளசி இலை எடுத்து அதையும் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இதில் கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்து அதையும் நச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுறேன். இதில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா இலைகளையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு துளசி இலை, அப்புறமா கற்பூரவள்ளி இலை, அப்புறம் நம்ம நச்சு எடுத்து வச்சுருக்கிற சுக்கு எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்த பிறகு ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது சிம்லே இருந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தலைவலி இருக்கிற டைமில் நீங்கள் நார்மலாக காஃபி டீ எதுவும் எடுத்துக்காமல் இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட காஃபி ரெடி ஆகிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்ப சுவையான ஹெல்த்தியான கற்பூரவள்ளி காஃபி ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். நல்லதே சாப்பிடுங்க, நலமாக இருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.